Hi students, welcome to RKMS channel. So in the topic on 10th class la algebra la first topic da system of linear equations in three variables. So idha exercise 3.1 la problem number 4 da paathittu irukom. Okay la? So problem number 4 enna nu paathomna or 3 digit number find pannom. Okay la? 3 digit numbers and the number adu kethukku some condition kuduthirukanga adu base panna namba undu equation form panni adu enna number nu ipo kandupidikku porom. Okay la? So vaanga paakalam. Yes, let x, y and z be the 100, 10 and unit digit of a 3 digit number eduthirukken. Okay la? So x endradhu vandu for example paarenga, so 534 nenikalam. Okay la? 534 na 500 vandu 100 place, appo idhu vandu x a eduthirukken, 300 vandu 10th place, idhu vandu y a eduthirukken, 400 vandu 1st place unit place, adha idhu vandu z a eduthirukken, adha inga nam ipdi eduthirukken. Okay la? Sorry, अब इधर कंडीशन कुत्तरकांगन पाता फर्स्ट कंडीशन सम ऑफ द डिजिट्स वो 11 आगे अब मीनिंग सम ऑफ इतना डिजिट्स अब 5 3 4 5 और 8 प्लस पड़ा अंदमि पड़ा 11 आगे अब x प्लस y प्लस z इज इक्वल टू 11 सो टेक इट एज इक्वेशन नंबर 1 फर्स्ट इक्वेशन वंदिरुच्चु ஓகேங்களா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சோ செகண்ட் கண்டிஷன் என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த நம்பரை ரிவர்ஸ் பண்ணா என்ன ஆகும்னா ஆல்ரெடி 20 இருக்கிற நம்பர்ல 5 டைம்ஸ் பண்ணி பிளஸ் 46 ஆட் பண்ணா எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு இருக்கும்னு சொல்றாங்க சோ எப்படி என்ன மீனிங் இப்போ 534 ரிவர்ஸ் பண்ணா என்ன ஆகும் 435 ஆகும் 435 ஆகும் ஓகேங்களா அப்ப என்ன சேஞ்ச் ஆச்சுன்னு பார்த்தோம்னா சோ யூனிட் பிளேஸ் வந்து 100 பிளேஸ் வந்துச்சு 100 प्लेस यूनिट प्लेस इं टेन प्लेस कामन ओके अद्वारी नम ईक्वेशन फॉर्म पड़ो पांग गिवन डेटा को रिक्वायर्ड नंबर द नंबर इज 100 एक्स एक्स 100 प्लेसा अब मीनिंग 100 एक्स प्लस 10 वो वै 10 वै प्लस यूनिट प्लेस जेड प्लस जेड रिक्वायर्ड नंबर इधर रिवर्स पन्नो द रिवर्स नंबर्स द रिवर्स नंबर नंबर इज रिवर्स नंबर है ना आलस तो निकल गए इन द टू यूनिट प्लेस हूँ 100 प्लेस मटन चेंज आ गया अपने मीनिंग है ना जेड डेट दिंग वन रहो ये ना 100 जेड 10 वाई एंड अपने यार को अंद एक्स एंड तो यूनिट प्लेस को अंदर सही दागो सो अपन इधर रिवर्स नंबर है ना गुन नाम सो इनार के 100 जेड प्लस 10 वाई प्लस एक्स इन द रिवर्स नंबर है ना गुन ना आगे येर के नंबर ओरिजिन नंबर इधर ना ओरिजिन नंबर है ना 100 एक्स प्लस 10 वाई प्लस जेड ओरिजिन नंबर वन तो 5 टाइम्स पन्ना अपन 5 इनटू ओरिजिन नंबर पन्नी अधिक 46 ऐड पन्ना का इन द नंबर इक्वल आवन सो लेर कांगा ஓகேங்களா அப்ப இது சிம்பிளை பண்ண இந்த ஈக்குவேஷன் வந்து பாருங்க சிம்பிளை பண்ணலாம் சோ 100z + 10y + x = மல்டிப்ளை பண்ணனும்னா 5 ஓட 500x + 50y + 5z + 46 ஆகும் அப்ப இந்த மூணு வந்து இந்த பக்கம் எடுத்து வந்துறேன் பாருங்க ஆல்ரெடி என்ன இருக்குன்னா 100z + 10y + x இந்த பக்கம் வந்துச்சுன்னா minus 500x minus 50y minus 5z is equal to the 46 mat apdi vechikena idu simplify panikalam so 500x la or x pochana minus 499x agum next 50y irukku inga plus 10y irukana minus and minus 40y ya yes 100z la or 5z pochana plus 95z is equal to the 46 agum ஓகேங்களா அப்ப இதுதான் ஈக்குவேஷன் நம்பர் 2 ஈக்குவேஷன் நம்பர் 2 நெக்ஸ்ட் थर्ड கண்டிஷன் अगेन फ्रॉम डेटा अगेन फ्रॉम डेटा சோ என்ன சொல்லிருக்கேன் थर्ड கண்டிஷன் வந்து 100 டிஜிட் 100 டிஜிட் வந்து x தான் எடுத்துறோம் சோ 100 டிஜிட் பிளஸ் 2 டைம்ஸ் ஆஃப் y 2 டைம்ஸ் ஆஃப் 10 டிஜிட் 2 டைம்ஸ் என்ன y அப்ப 2 into y எடுத்துக்கறேன் 100 டிஜிட் பிளஸ் 2 टाइम्स ऑफ 10 डिजिट அப்ப மொத்தம் ஆட் பண்ண எவ்வளவு வரும்னா யூனிட் பிளேஸ்ல என்ன டிஜிட் இருக்குமோ அதுக்கு ஈக்குவல் ஆகும்னு சொன்னாங்க அப்ப z ஆகும் அப்ப மீனிங் இப்போ இந்த ஈக்குவேஷன் ஆகும் x + 2y + z இதுக்கு வந்துச்சுனா
minus z is equal to 0. So take it as equation number 3. So third equation. So pathingla. So three equation vandhuchu. Indha moonume namba solve pannona we get the answers of x, y, and z. Okay, and the number of find pannalam. So adhanal enna pandrana paathona. Sorry, first equation number 1 ayum equation number 2 vandha na solve pandren. Equation number 1 and equation number 2 solve pannite, for example, z cancel pannalam illana y cancel pannalam edhaachum onnu pannalam. So cancel pannona appo x z la varuma. So adhil irundhu kuda பண்ணலாம் ஓகேங்களா. சார் நான் ஜெட் கேன்சல் பண்ணுற பாருங்க. இப்போ ஜெட் கேன்சல் பண்ணுங்க, ஜெட் வந்து 95 ஜெட் இருக்கு, இங்கே வெறும் ஜெட் இருக்கு. அப்போ ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னை வந்து 95 மல்டிப்ளை பண்ணுமா, புரியுதுங்களா? அப்போ பாருங்க. ஸோ ஈக்குவேஷன் ஒன் மல்டிப்ளை வித் 95. அப்போ ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னை வந்து 95 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 95 மல்டிப்ளை பண்ண என்ன ஆகும், 95x பிளஸ் 95y பிளஸ் 95 z is equal to 11 into 95 already panirka 1045. So 1045 okayla. Appo equation number 2 vandu apdi eludukuren. So equation number 2 vandu apdi eludren enna agum paathona -499x -499x -40y -40y plus 95z plus 95 z is equal to 46 இருக்கு. அப்போ இது நம்ம சால்வ் பண்ணலாம். பார்த்தோம் நம்ம 95 z கேன்சல் பண்ணா ரெண்டுமே பிளஸ்ல இருக்கு, அப்போ கண்டிப்பா சிம்பல்ஸ் சேஞ்ச் பண்ணுமா. அப்போ இது மைனஸ்ன்றதால பிளஸ், இது பிளஸ்ன்றது மைனஸ்ன்றதால பிளஸ், இது பிளஸ்ன்றதால மைனஸ், இதுவும் பிளஸ்ன்றதால மைனஸ் ஆகும். அப்போ இது கேன்சல் ஆகும். அப்போ 499 ஒரு 95 ரெண்டுமே பிளஸ் தான், இந்த மைனஸ் இப்ப எடுக்க பிளஸ் தான் எடுக்கணும். 495 ஒரு 95 வந்து 594 x இந்த ஜெட் கேன்சல். இது பார்த்தோம்னா 95 ஒரு 40 வந்து பிளஸ் 135 y இஸ் ஈக்குவல் டு வந்து 45 ல 46 போச்சுன்னா அப்போ 999 ஆகும் ஓகேங்களா. இப்போ இந்த டோட்டல் ஈக்குவேஷன் வந்து நான் வந்து 27 டிவிஷன் பண்ணுறேன். இந்த டோட்டல் ஈக்குவேஷன் வந்து நான் 27 டிவிஷன் பண்ணுறேன். ஏன்னா பெரிய பெரிய இதில் அதில் காமன் பண்ணிட்டு கேன்சல் பண்ணுற மாதிரி ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை ஓகேங்களா. அப்போ 27 டிவிஷன் பண்ணுனா என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, அப்போ 27 ஒன்ஸ் ஆர்ஸ், ஸோ 27 டூஸ் ஆர்ஸ் 54, அகைன் ஃபைவ் 27 டூஸ் ஆர்ஸ் 54. அப்போ ஸோ 22 எக்ஸ் கண்டிப்பாக மூணுமே கேன்சல் ஆகும் ஓகேங்களா. பிளஸ் 27 ஒன்ஸ் ஆர்ஸ், ஸோ கேன்சலேட்டாக பார்த்தோம்னா 27 ஃபைவ் டைம்ஸ் ஓகேங்களா, 27 ஃபைவ் ஆர்ஸ், புரியுதுங்களா. நெக்ஸ்ட் இஸ் ஈக்குவல் டு 27 இன்ட்டு 99 பார்த்தோம்னா 27 செவன் த்ரீ டைம்ஸ் த்ரீ அகைன் செவன், ஸோ 37 டைம்ஸ் ஓகேங்களா. ஸோ 27 வந்து 99 27 கேன்சல் பண்ணிங்கன்னா 37 வரும். அப்போ இதுதான் ஈக்குவேஷன் நம்பர் ஃபோராக எடுத்துக்கலாம். ஈக்குவேஷன் நம்பர் ஃபோர் வந்து எக்ஸ் வைல வந்திருக்கா. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னையும் ஈக்குவேஷன் நம்பர் த்ரீயும் சால்வ் பண்ணலாம். ஸோ ஆடிங் ஒன் அண்ட் த்ரீ. ஸோ ஒன் என்ன இருக்கு பார்த்தோம்னா எக்ஸ் பிளஸ் ஒய் பிளஸ் ஜெட், எக்ஸ் பிளஸ் ஒய் பிளஸ் ஜெட் இஸ் ஈக்குவல் எவ்வளோ இருக்கு, 11 இருக்கு. ஒய் தீட்டா என்ன இருக்குன்னா எக்ஸ் பிளஸ் டூ ஒய் மைனஸ் ஜெட், மைனஸ் ஜெட் இஸ் ஈக்குவல் டு 0. ஏன் இது ஒன்றுமே ஆட் பண்ணலன்னு பார்த்தோம்னா டைரெக்டாக பிளஸ் ஜெட் மைனஸ் டைரெக்டாக இருக்குது, அதனால கேன்சல் ஆகும். எக்ஸ் எக்ஸ் வந்து 2x, 2 பிளஸ் 1 வந்து 3y இஸ் ஈக்குவல் டு 11. ஸோ டேக் இட் ஆஸ் ஈக்குவேஷன் நம்பர் 5. இப்போ இந்த ஈக்குவேஷன் நம்பர் 4யும் ஈக்குவேஷன் நம்பர் 5யும் சால்வ் பண்ணும் ஓகேங்களா. பாருங்க இங்கே 22x இருக்கு, இங்கே 2 இருக்கு. அப்போ இந்த ஈக்குவேஷனை வந்து 11 மல்டிப்ளை பண்ண 22 வந்துடுமா. ஸோ அதனால என்ன பண்ணுறேன்னா, ஸோ சால்விங் 4 அண்ட் 5 சால்வ் பண்ணுறேன். ஈக்குவேஷன் நம்பர் 4 அப்படியே எழுதிக்கிறேன். So equation number 4 implies enna, so 22x plus 5y is equal to 37. Equation number 5 vandu into 11 pandra, so into 11 en paathona appo da 11 2s are 22x, 11 3s are 33, y is equal to 11 into 11 121 ஆகும். இப்போ பார்த்தோம்னா இதுவும் பிளஸ்ல இருக்கு, இதுவும் பிளஸ்னா கேன்சல் ஆகும், அதனால சிம்பல்ஸ் சேஞ்ச் பண்ணும். மைனஸ்
minus, here also minus. So finally x is gets cancelled. So 33 la or 5 pochana minus 28 y is equal to minus 121 la. So 121 la 37 pochana. So 11 la 7 pona 4. Again 11 la 3 pona 8, 84 avum. புரிய நல்லா பாருங்க 11ல 7 போச்சுன்னா 4 1 இருக்கும் 11 11ல அகைன் 3 போச்சுன்னா சோ 8 சோ 84 அப்போ y is equal to minus 84 by minus 28 சோ y by get 28 I mean cancel அப்போ 28 84 cancel ஆகுமான்னு பார்த்தோம்னா yes 4 7s are 28 4 2s are 4 1s are again 4 1s are 4 3s are upper 28 3s are 84 upper y value 3 so y value kandu pushtama pa inda y value vande edala or nikla nama separate substitute pannalam so equation number 5 la substitute pannalama appo from equation 5 from equation 5 so enna irukku 2x plus 3 into y. So y value on the 3 then 3 is equal to 11. Upon 2x plus 3, 3 is 9, that is equal to 11. Upon 2x equal to yes 11 plus 9 working both in a minus 9. Upon 2x equal to 11 minus 9 2. 2 2 gets cancelled. So x is equal to 1. So x value on the 1 ஆயிருக்கு ஓகேங்களா நெக்ஸ்ட் இப்போ இந்த x வேல்யூ இந்த y வேல்யூ வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணா we get the value of z so from equation 1 x plus y plus z so x வேல்யூ வந்து 1 plus y so y வேல்யூ வந்து 3 plus z is equal to 11 1 plus 3 வந்து 4 4 plus z is equal to 11 so z is equal to 11 minus 4 so z is equal to 7 so z value 7 appo x y z appo x under the hundreds place a hundreds tens place unit place anna appo number vandu 137 therefore the required 3 digit number is 137 aagum okayla so idha ஸோ புரிஞ்சுதுங்களா ஸோ ஈக்குவேஷன் ப்ராப்ளம் நம்பர் 4 இது ஸோ இந்த நம்பர் எப்படியும் கண்டுபிடிக்கிறது அதனால சில ப்ராப்ளம் சில இந்த ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ண தெரிஞ்சுட்டா இதெல்லாம் ஈஸியாக சால்வ் பண்ணலாம் ஓகேங்களா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ